வந்தே பாரத் ட்ரெயின். எஸ், இந்த ட்ரெயின் தான் நான் பார்த்தேன். எல்லாம் செல்ஃபி எடுத்துருந்தாங்க என் ட்ரெயின் முன்னாடி. எல்லாரும் தலை சொல்லி நானே என் தம்பி போய் செல்ஃபி எடுத்துருந்தோம். ட்ரெயின் பார்க்க செம்ம லுக்காக இருக்குது, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. வாங்க இந்த ட்ரெயின் உள்ள போய் பார்ப்போம். இந்த வந்தே பாரத் ட்ரெயின் சென்னை டு மைசூர் போகுது. அங்கே டிரைவர் ரெடியாக உட்காந்துருக்க ட்ரெயின் ஓட்டுறதுக்கு. இந்த ட்ரெயின் மேட் இன் இந்தியா தான், ஐசிஎஃப் தான் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ட்ரெயின் உள்ள போனீங்கன்னா நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. இடுக்கலாகவே இல்லை, நீங்கள் அப்படியே அழகாக நடந்து போகலாம். ஏசி ட்ரெயின் வேறு செம்ம சில்லுன்னு இருக்குது. அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது ட்ரெயின் பார்க்குறதுக்கு, வேறு லெவலில் இருக்குது. உள்ளே போய்ட்டு ஒரு சீட்டில் உட்காந்து பார்த்தோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் டிசப்பாயிண்ட் ஆனே இங்கே தான். என்னன்னா இங்கே சீட் புஷ்பேக் இல்லை. உங்கள் சீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக டேபிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க இது சாப்பிட்றதுக்கு. ஸோ உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது, அழகாக நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். அப்புறமா உங்கள் சீட் கீழே லெக் ஸ்டாண்ட் தந்துருப்பாங்க, நீங்கள் நல்லா ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம். அப்புறமா டாப்பில் பேக் வைக்கிறதுக்கு நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயினை செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா ஃப்ரீ ஸ்பேஸாக கொடுத்துருக்காங்க எல்லாமே இங்கே. அப்புறமா ஆட்டோமேட்டிக் டோர் சென்சார் கொடுத்துருக்காங்க இங்கே. ஃபைனலாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.